அடேகப்பா நம்ம தஞ்சாவூர்ல இப்படி ஒரு வீடு மிஸ் பண்ணாதீங்க, வாங்க பார்க்கலாம். வணக்கம் அரும்புரியல் எஸ்டேட். இன்னைக்கு நாம பார்க்க போற ப்ராப்பர்ட்டி ரெட்டிபாளையத்தில் ஒரு அரை கிலோமீட்டர்ல வாக்கபுள் டிஸ்டன்ஸ் தான் இருக்கு. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் நாங்க போடுற எல்லாம் வீடியோ நீங்க பார்க்கலாம். நம்ம சொர்க்க பூமியில ஒரு அழகிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. பிளாட் சைஸ் 1400, பில்டிங் சைஸ் 1200, போர்வெல் 250 போடப்பட்டது. ஜோக் பிட் சம்பு காம்பவுண்டு 4 பக்கம் போட்டு கொடுத்து இருக்காங்க. பில்டிங் உங்களுக்கு தரமா கட்டி கொடுத்திருக்காங்க. 100% மணல் சேம்பர்கள், அக்மர் கம்பிகள், டால்மியா சிமெண்ட், ஒவ்வொன்னும் காளான் பாக்ஸ் போட்டு பில்லர் எழுப்பி தான் கான்கிரீட் போட்டு கட்டி கொடுத்திருக்காங்க. இந்த அழகிய வீட்டின் விலை 62 லட்சம் விற்பனைக்கு உள்ளது. எங்கள் இடத்தில் அனைத்தும் கிடைக்கும். நியூ ஹவுஸ், ஓல்ட் ஹவுஸ், பிளாட், கமர்ஷியல் பில்டிங், கமர்ஷியல் பிளாட், அட்வான்ஸ் அக்ரிமெண்ட், ரெஜிஸ்டர், பேங்க் லோன் வசதி, டாக்குமெண்ட் ரைட்டர் அனைத்தும் செய்து தரப்படுகிறோம். வீடு மனை வாங்க விற்க எங்களை தொடர்பு கொள்ளவும், வாங்க பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.